இன்றைய காலகட்டத்தில் அதிவேகமான போக்குவரத்துக்கு விமானங்களை தான் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இந்த உலகத்தில் பல வகையிலான விமானங்கள் இருந்தாலும் பெரும்பாலான விமானங்களோட வெளிப்புறம் வெள்ளை நிறத்தில் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, விமானங்கள் பறக்கிற போதும் விமான நிலையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க போதும் அதிகமான சூரிய ஒளியை எதிர்கொள்ளுதாம். அதிகப்படியான வெயில்னாலையும் புற ஊதா கதிர்கள் விமானத்தோட வெளிப்பகுதியில் படுறதுனாலையும் மற்ற நிறங்கள் விரைவிலே மங்கி போயிடுதாம். இதனால அதிகமான வெப்பத்தை உள்வாங்குகின்றமையால விமானங்கள் சூடாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதாம். ஆனா வெள்ளை நிறம் சூரிய ஒளியோட அலை நீளத்தை பிரதிபலித்து வெப்பத்தை உள்வாங்காம தடுத்து நிறுத்துதாம். இதனால தான் பெரும்பாலான விமானங்களோட வெளிப்புறத்துல வெள்ளை நிறத்துல பெயிண்ட் பண்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.